கேப்டன் டிவி நேயர்களுக்கு பத்மா மாமியின் வணக்கங்கள். மீண்டும் உங்கள் அனைவரையும் பாட்டி வைத்தியத்தில் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்றைக்கி இருக்கிற பிரச்சனைகள் எத்தனையோ இருக்கலாம் உடம்புக்கு வருதுன்னு. ஆனால் ஒவ்வொரு பிரச்சனையும் நமக்கு ஒவ்வொரு விதமான நோயினால தான் வருது. அந்த நோய் நமக்கு வரும்போது வரத்துக்கு முன்னாலேயும் நமக்கு சிக்னல் காட்டுற மாதிரி கடவுளுடைய கிருபையில் நமக்கு முன்கூட்டியே ஏதாவது நமக்கு தெரிய வரும். அதை மாதிரி தெரிய வரும்போதே அதுக்கு ஆரம்பத்திலேயே இந்த நோய் வரப்போகிறதுங்கிறதுக்கு முன்னால் நமக்கு தெரியப்படுத்துறதுக்காக சின்னதாக ஏதாவது வரும். அந்த சின்னதாக வர அந்த சாதாரண விஷயங்களை நம்ம கை வைத்தியத்திலேயே நம்ம வீட்டில் இருக்கிறத வச்சே நம்ம சரி பண்ணிக்கலாம். அப்படி சரி பண்ணும்போது பெருசாக வரப்போகிற அந்த உடம்பும் ஏதோ ஒரு வியாதியோ நோயோ வருதுன்னா அதுவும் சேர்ந்து குணமாயிடும். அது வரவே வராது. அது மாதிரிலாம் நம்ம ஒரு நம்பிக்கையோடையும் அந்த காலத்துலேருந்து பாட்டியோட பாட்டியிலேருந்து நம்ம பாட்டி அம்மா எல்லாரும் வரிசையாக பண்ணின்னு வந்தது தான், செஞ்சு சொன்னது தான், செஞ்சு பயனடைஞ்சது தான் நமக்கும் சொல்லி கொடுத்துருக்காங்க. இப்போ அந்த நமக்கு தெரிஞ்சதையும் நம்ம தெரியாத வாழ்க்கெல்லாம் சொல்லி கொடுக்கணுங்கிறதுனால தான் நம்ம இந்த மாதிரி கேப்டன் டிவி வழியாக பாட்டி வைத்தியங்கிறத சொல்லிகிட்டு இருக்கோம். இப்போ இன்றைக்கி என்ன பிரச்சனைனா தும்பல். அதாவது தும்பல் 1-2 வந்தால் அதெல்லாம் ஒரு பெரிய வியாதி கிடையாது. ஆனால் தொடர்ந்து ஒருத்தர் தும்பல் ஆரம்பிச்சிட்டான்னு வச்சுக்கோங்களேன், தொடர்ந்து அதை ஒரு 30-40 தரம் தும்பிகிட்டே இருப்பாங்க. அப்படி தும்புறதுனால என்ன ஆகும், அவளுக்கு கண்வலி கூட வந்துடும். கண்ணை இப்படி இறுக்கி மூடிண்டு அந்த தும்பலை தும்புவாங்க. அதுக்கு பிறகு அவங்களால பேசவே முடியாது, டிஸ்டர்ப் ஆகிட்டே இருக்கும். அந்த மாதிரி எந்த ஒரு சந்தோஷத்தையும் அந்த நேரத்தில் என்ன பண்ணிட்டு இருக்காங்களோ அந்த செய்ய முடியாமல் போயிடும் அவங்களுக்கு. அது மாதிரி அதனால அது ஒரு பெரிய டிஸ்டர்பன்ஸ் தான். அதனால் இந்த தும்பல் வரதை நிறுத்துறதுக்கு ரொம்ப ஈஸியாக நம்மக்கிட்டேயே இருக்கிற ஒரு கை மருந்தை தான் நான் உங்களுக்கு சொல்கிறேன். இதை செஞ்சு நல்ல பயனடையலாம். என்னென்னா தூதுவளை இலை. இது தெரியாதவாளும் இருக்க முடியாது, கிடைக்காத இடமும் கிடையாது. நம்ம இடத்துல எல்லா இடத்துலையும் கிடைக்கிறது. அதே போல் துளசி இலையும் எல்லா இடத்துலையும் கிடைக்கும். அப்படி இல்லையா ஒரு ஆஞ்சநேயர் கோயில் வாசலில் போய் நின்னேன்னா அங்கே கிடச்சிடும். அங்கே எல்லா இடத்துலையும் துளசி மாலை இருக்கும். அதுலேருந்து துளசியை வாங்கிக்கலாம். அதே போல் ஆடாதொடை இலைங்கிறது இப்போல்லாம் ரோடு ஓரத்துலலாம் நிறையாவே வச்சுருக்காங்க. அந்த மாதிரி ஆடாதொடை இலையும் எடுத்துக்காங்க. இது நமக்கு எந்த அளவுக்கு வேணும்னா ஒரு சம அளவுக்கு எல்லாத்துலேயும் ஒவ்வொரு கை எடுத்திங்கன்னா அதை மாதிரி எடுத்துக்காங்க. இதெல்லாம் எடை போட்டோ அல்லது இதெல்லாம் பார்க்க நம்ம டக்குன்னு ஒன்றும் பண்ண முடியாது. அதனால் நம்ம கண் திட்டத்தில் இதுக்கு ஈக்குவலாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சம அளவு அப்படியே எடுத்துக்காங்க. மூணையுமே இலை தான். இந்த 3 இலையும் எடுத்துட்டு தண்ணி விட்டு நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு சுத்தமாக்கிட்டு அதுக்கு பிறகு நிழலோரமாக சொட்டு தண்ணி கூட இல்லாத வடிகட்டிடணும். வடிகட்டி நல்லா உதறி வடிகட்டி எடுத்துட்டு அதுக்கு பிறகு நிழலோரமாக ஒரு வெள்ளை துணியை போட்டு அது மேலே இதை போட்டு நல்லா உணர்த்திடுங்க. ஏன் டைரெக்டாக வெயிலில் வைக்க வேண்டாம்னு சொன்னால், டைரெக்டாக வெயிலில் வைக்கும்போது இந்த தண்ணியோடு சேர்ந்து அதுவும் காயிற மாதிரி காயுமே தவிர ஒரு மாதிரி அது கொசன்னு ஆகிடும். அது ஒன்று. ரெண்டாவது வெளியில் டஸ்டெல்லாம் இந்த தண்ணியினால் டக்குன்னு அப்படியே அதில் ஒட்டின்றோம். அதனால் நிழலோரமாக முதல்ல தண்ணியெல்லாம் காயிற அளவுக்கு அதை நல்லா காய வச்சுருங்க. அதுக்கு பிறகு தண்ணியே இல்லை, சுத்தமாக தண்ணி இல்லை அப்படிங்கிறது ஆன பிறகு அப்போ கூட என்ன பண்ணணும்னா வெயிலில் ஒரு வெள்ளை துணியை போட்டு இதை போட்டு உணர்த்தின பிறகு திருப்பி மேலே ஒரு வெள்ளை துணியை போட்டு 4 பக்கமும் எதையாவது வச்சு மூடி அப்படி தான் காய வைக்கணும். ஏன்னா அப்போ தான் வெளியில் இருக்கிற டஸ்ட்டு அதில் படியாமல் இருக்கும். அதுக்காக தான் அந்த மாதிரி நம்ம செய்யணும். அப்படி காய வச்ச பிறகு அதை எடுத்து 3ஐயும் ஒன்றாவே சேர்த்து பொடி பண்ணலாம். காஞ்சது தானே, இலை தானே, அதனால் ஒரு மிக்சியில் போட்டு ஒரு சுற்றினாலே போதும். அவ்வளோ சன்னமாக பொடியாயிடும். இந்த பொடியை எடுத்து அப்படியே டப்பாவில், காற்று போகாத டப்பாவில் எடுத்து வச்சுக்கோங்க. அவ்வளோதான். இதை என்ன பண்ணுங்கள், டெய்லி காலம்பரையும், அதாவது வெறும் வயிறெல்லாம் கிடையாது, நீங்கள் எது வேணாலும் சாப்பிட்லாம். சாப்பிட்ட பிறகு 1 ஸ்பூன் போட்டு தேனையும் வெறும் வயிற்றில் சாப்பிட்டிங்கன்னா ரொம்ப நல்லது. அப்படி இல்லைனாலும் பரவாயில்ல, எப்போயாவது ஒரு டைமில் காலையிலையும் சாயந்தரத்தில் ஒரு வேளையும் 1 ஸ்பூனை போட்டு அதில் ஒரு 1/2 ஸ்பூன் தேனை விட்டு குழச்சி நக்கி சாப்பிட்டுடுங்க. அவ்வளோதான். இதை மாதிரி தொடர்ந்து சாப்பிட்டுட்டே வாங்க. அது இந்த தும்பல் உங்களுக்கு நின்றுடும். அதே போல் இந்த பொடியை எடுத்து உங்களுக்கு தும்பல் ஆரம்பிக்கிறதுன்னு வைங்களேன், அந்த நேரத்தில் சிட்டிகை எடுத்து மூக்கு பொடி போடுற மாதிரி அப்படி மூக்கில் வச்சு உரிங்க. அப்படி உறிஞ்சிட்டிங்கன்னு வச்சுக்கோங்களேன், அப்போது அந்த தும்பல் வரதும் நின்றுடும். அந்த மாதிரி அதுக்குன்னு புறையேற்றிக்கிற அளவுக்கு இழுக்காதீங்க. சாதாரணமாக மூக்குப்பொடியெல்லாம் போட்டு இழுக்கிற மாதிரி அதை இழுத்து வச்சுக்கிட்டிங்கனாலும் உங்களுக்கு தும்பல் வராது. கண்டிப்பாக இதை செஞ்சு நல்ல பயனடைங்க. மீண்டும் உங்கள் அனைவரையும் வேறொரு மருத்துவ குறிப்புடன் பாட்டி வைத்தியத்தில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.